எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஏதாவது இருமல், சளி எதாவது இருந்துச்சுன்னா இந்த மசாலா பால் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 1/2 லிட்டர் பால் வந்து நான் ஆவின் பால் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்ச பால் எடுத்து ஒரு சட்டியில் ஊற்றி கேஸ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன பீன்ச்சு வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு வந்து 4-5 பல் எடுத்து அதை போட்டுக்கோங்க. இஞ்சி சின்ன ஒரு பீன்ச்சு வந்து அதையும் தட்டி எடுத்து அதையும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு கேஸ் ஃப்ளேம் சிம்லேயே வச்சுருங்க ஆரம்பத்துலேருந்து. இது ஒரு நேரம் ஆச்சு. சமையல் தமிழ் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி. இப்போ வந்து இந்த பாலை வந்து அப்படி பொங்கி பொங்கி வரும்போது அப்படி இந்த மாதிரி வந்து கிண்டி கிண்டி கொடுங்க. அதில் போட்டிருக்க பூண்டை எடுத்து கையால் எடுத்து அமுக்கி பாருங்கள். அமுக்கி பார்க்கும்போது அது வெந்திருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாலை எடுத்து சின்ன சின்ன டம்ளரில் ஊற்றி குடிங்க. பெரிய டம்ளரில் ஊற்றி குடிக்கிறதா இருந்தால் 2 பேர் வந்து தாராளமாக குடிக்கலாம். இது வந்து 4 பேர் கொஞ்சமாக குடிச்சிக்கலாம். நன்றி.